நல்லா இருக்கா? பீட்சா சான்ஸு பீட்சா இது ஜாஸ்தி ஹீட் மேலே ஒன்று pizza nah ये सूर्य रे करी पनीर है अन्ना இது ஒன்று ஸ்டாப் சூப்பராக இருக்கு. இங்கே உனக்கா வரீங்களா? சைனீஸ் மாதிரி சாப்பிட்றேன். எப்படி பண்ணி சாப்பிட்றேன்? சூடாக இருக்கா? சரி பாருங்க, வந்து பசிக்குதா அதெல்லாம் வந்து கடிக்கல சாப்பிட்டுட்டு போகிறேன். சூப்பராக இருக்கு. எனக்கு இதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நான் இது ஒன்று சாப்பிட்றேன். ஏன் ஸ்பூனில் வீடியோவா வீடியோ வந்தால் போவோம். ஸ்டேட்டஸ் போட்டு நான் ரெண்டு சாப்பிட்டேன். உனக்கு போதுமா? சீஸ் சாப்பிட்ற சூப்பர். இதுக்கப்புறம் அது குடிச்சிடலாம். எவ்வளோ ஆச்சு? பீஸா எவ்வளோ? 140. 140. இது எவ்வளோ? 80, 70. ஓகே, எவ்வளோ ஆச்சு? சரி. லைட்டு ஆத்தாம விழுந்துடும். 315 ரூபா ஆச்சு. 315. நீங்கள் ஃபுல்லாக குடிங்க. கூடி படி குடி. வேணும்.
அண்ணா டிஷ்யூ பேப்பர் வேணும். டிஷ்யூ பேப்பர். எங்க சாப்பிட்டீங்க? அது பேர் என்ன? இது பேர் என்ன? டேல். ஆ? டேல். ಅದು ಸಹಿತ ಬಂದ್ಬಿಟ್ಟು 315 rupees ಆಗುತ್ತೆ. சாப்பிடு சாப்பிடு. எனக்கு பைனாப்பிள் பிடிக்கும். கொஞ்சம் அம்மா ஜூஸ் எடுத்து இது இது இந்தா. தப்புடி நம்ம 2 பேருக்கு போட்டோ எடுக்க. நீ இப்படி பண்ணி நான் இப்படி பண்ணி. சேம் சேம் தான்.